ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்ற ஒரு புக்லேருந்து ஒரு சின்ன கதை பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ மனுஷங்க எல்லாருக்குமே எமோஷ்னல் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அதில் இந்த புக்கை படிக்கும்போது எனக்கு தோன்ற விஷயத்த உங்ககிட்ட நான் இப்போ ஷேர் பண்ண போகிறேன். அதில் இருக்கிற ஃபஸ்ட்டு அந்த சின்ன கதையை பற்றி கேட்போம். சரிங்களா? ஸோ இது ஒரு ஃபேமிலி ஸ்டோரி. ஒரு ஃபேமிலியில் அப்பா, அம்மா, ஒரு பொண்ணு. சரிங்களா? இந்த பொண்ணு என்ன பண்ணாங்க, அப்பா கிட்டே போயிட்டு, அப்பா நான் என்னுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பா ஃபஸ்ட்டு யோசிக்கிறாங்க. அப்புறம் சரி போயிட்டு வாமா அப்படின்றாங்க. நான் நைட் அங்கேயே தங்க போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த அப்பாவும் சரி ஓகே அப்படின்ற ஒரு பெர்மிஷனை கொடுக்குறாங்க. அந்த பொண்ணு ஆசையாக கிளம்பி அவங்க சிநேகிதி வீட்டுக்கு போகிறாங்க. போகும்போது பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரெண்டு அந்த வீட்டில் இருக்க மாட்டாங்க. வீடு பூட்டி இருக்கும். சரின்னு சொல்லிவிட்டு அந்த ஃப்ரெண்டு இல்லாத சோகத்துலேயே அவங்க ரிட்டன் வீட்டுக்கு வருவாங்க. ரிட்டன் வீட்டுக்கு வரும்போது வீடு பூட்டி இருக்கும். ஏன்னா அந்த பொண்ணுடைய அப்பா அம்மா தான் பொண்ணு வெளில போனதுனால சரி நம்மளும் வெளியில் போகலான்னு சொல்லி கிளம்பி போயிருப்பாங்க. வீடு பூட்டி இருந்ததை பார்த்தோன்னே அந்த பொண்ணுடைய மூஞ்சி ரொம்ப சோகமாயிடுச்சு. அப்புறம் அவகிட்ட ஒரு சாவி இருந்தோடனே சாவியை திறந்துக்கிட்டு அந்த பொண்ணு வீட்டுக்குள்ளே வந்தாலே யாருமே இல்லைனாலே நமக்குன்ற ஒரு சுட்டித்தனம் இருக்கும் இல்லையா? ஸோ அது அந்த பொண்ணுக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ ஸ்டார்ட் ஆனோடனே அந்த பொண்ணு என்ன பண்ணலான்னு யோசிக்கும்போது சரி ஓகே நம்ம முன்னாடி பக்கமாக பூட்டிட்டு பின்னாடி பக்கமாக நம்ம ஒளிஞ்சிக்கலாம். அப்பா அம்மா வரும்போது ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்கட்டும், நம்ம பயமுறுத்தலாம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு யோசிச்சுருக்கோம். சரின்னு சொல்லிவிட்டு அந்த பொண்ணு என்ன பண்ணும், பூட்டிட்டு வீட்டுக்குள்ளே கபோர்டுக்குள்ளே ஒளிஞ்சுக்கும். ஸோ ஒளிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க அப்பா வராங்க. கதவை திறந்துட்டு உள்ளே வரும்போது அவங்க அப்பாவுக்கு ஒரு ஃபீல் ஆகுது, யாரும் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்காங்க. அவங்க அப்பா என்ன யோசிக்கிறாரு பாருங்கள், ஏதோ ஒரு திருடன் தான் வீட்டுக்குள்ளே வந்திருக்கான். ஏன்னா பொண்ணு தான் அந்த ஃப்ரெண்டுடைய வீட்டுக்கு போயிருக்கு. ஸோ அப்போ கண்டிப்பாக யார் திருடன் தான் வந்திருப்பாங்கன்னு எல்லாருமே யோசிப்பாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி அவங்களும் யோசிக்கிறாங்க, திருடன் வந்திருக்காங்க அப்படின்ட்டு. அவங்க என்ன பண்ணுறாங்க, கன் எடுத்துகிட்டு வீடு ஃபுல்லாக தேடும்போது அந்த கபோர்டு கிட்ட ஒரு மூச்சு சத்தம் மட்டும் கேட்குது. அந்த மனுஷனுக்கு என்ன தோணுதுன்னா, கபோர்டுக்குள்ளே திருடன் இருக்கான் அப்படின்றது மட்டும்தான் தோணுதே தவிர, அப்போ கன் ஆட்டோமேட்டிக்காக எடுத்து திருடனை பார்த்தோன்னே நம்ம சுட்டுடணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. அப்போ நீங்கள் யோசிங்க, அவருடைய மைண்டு ஃபுல்லாக திருட ஞாபகமாக இருக்குது. அந்த பொண்ணு என்ன பண்ணுறா, கதவை திறந்து அப்பா அப்படின்னு சொல்லி கத்திட்டே ஓடி வரா. அவருடைய மனசுக்கு தெரியுது, அவருடைய மூளைக்கு போகுது, தான் பொண்ணு வரா அப்படின்ற அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் அவர் டமால்னு சுட்டுறாருங்க. தான் பொண்ணு அப்படின்னு தெரிஞ்சும் கூட அந்த மனுஷன் சுட்டுறாரு. சுடும்போது அந்த பொண்ணு விழுந்துடுறா. ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 12-15 நாள் அந்த பொண்ணை ஹாஸ்பிட்டலில் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. பார்த்தும் கூட அந்த பொண்ணு இறந்துடுறா. இது நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், நம்ம ஒரே ஒரு செகண்ட் அவர் நிதானமாக அப்படின்னு இருந்திருந்தால் கண்டிப்பாக அவருடைய பொண்ணை அவர் இழந்திருக்க மாட்டார். இது பார்த்திங்கன்னா நிஜமாகவே யூஎஸில் நடந்திருக்கு. நிஜமாக நடந்த ஒரு விஷயந்தான். இந்த எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸில் ஒரு சின்ன கதையாக கொடுத்துருப்பாங்க. நம்மளுடைய எமோஷனும் அப்படி தாங்க. நம்ம எந்த அளவுக்கு நம்ம கண்ட்ரோல்டாக இருக்கணும் அப்படின்றது பார்த்திங்கன்னா இந்த எமோஷனில் ரொம்ப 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 நம்ம அடிக்ஷனுங்க. இந்த விஷயத்துக்கு நம்ம எமோஷன் ஆகிறோம், அந்த விஷயத்துக்கு நம்ம எமோஷன் ஆகிறோம்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா? அப்படிலாம் ஆகவே கூடாது. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் ஒரே ஒரு நிமிஷம் ஹோல்ட் பண்ணி இது நம்ம பண்ணணுமா அப்படின்னு சொல்லி யோசிங்க. நம்ம ரொம்ப கோவப்பட்டோம், நம்ம ரொம்ப எமோஷ்னலாகவோ யாரையோ டக்குன்னு நம்ம திட்டிட்டு போயிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம யோசித்து பார்த்தா ஐயோ இது நம்ம பண்ணது ரொம்ப பெரிய தப்புன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட போய் சாரி கேட்போம். ஆனால் சாரி கேட்டுமே அதில் எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்க. நம்ம ஹர்ட் பண்ணது தான். ஸோ எந்த ஒரு விஷயத்துக்காகவும் எமோஷ்னல் அதிகமாக ஆகாதீங்க, நிறுத்தி நிதானமாக யோசிங்க அப்படின்னு சொல்லி நான் கதையை முடிக்கிறேன். தேங்க்யூ.